हलो फ्रेंड्स इनके ना चिल्ली चिकन पड़पर ची चिकन ना कल वे एल चिना चिना पीसा कट पड़ी वज नम्ब मिगा तूल रे स्पून पटकल रे टी स्पून पटकल इतना हाफ केजी कोचा चिकन वन टी स्पून मंज तूल पटकल कुछ पेपर पटकल इत वीटल पड़ पेपर द और टेबल स्पून जिंजर गार्लिक पेस्ट पटकल इतना नम साल लेमन पुलिंजल सूमा वन टी स्पून पटकें इला ना मिक्स पड़े ना काटे कड़ा वे ऊतर हाफ आवर आ चिकन अटरल आयिल पटरल और सैड पर ना कुक आटल ना ईस्म वे ना कुक आगे और सैड कुक ना फिर ना कुछ ना कुकूल हाका स्टेल चिल्ली चिकन ना पड़पर அது பாருங்க 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி இருக்கேன் நம்ம அந்த chili chicken பொரிச்சல்ல அந்த எண்ணெய் தான் நான் ஊத்தி இருக்கேன் இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுறலாம் இப்போ பாருங்க ஜிஞ்சர் கட் பண்ணி வச்சிருக்கேன் கொஞ்சம் சின்னதா அது போட்டுக்கலாம் garlic அதையும் போட்டுக்கலாம் வெங்காயம் இருக்கு அதையும் போட்டுறலாம் नल्ला बेल पेपर कट पड़े रे पच मिगटे कुछ नम ती सा तरह ना वदंजी रोम वदंगण सोया चिल्ली सा पच मिगाम चिल्ली सानीगर ऊपर नमक
salt போட வேண்டியது ஆல்ரெடி நம்ம சில்லி சிக்கன்ல salt போட்டு தான் பண்ணிருக்கோம் அது போட்டு சோயா சாஸ் பாயாசி நல்ல salt இருக்கு சோ நான் நம்ம salt போடலாம் இப்போ இதுக்குள்ள நம்ம இந்த சிக்கன் போடலாம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம்ல இந்த சிக்கன் போடலாம் இப்போ பாருங்க நல்ல இந்த இதோட mix பண்ணி விட்டுறேன் இந்த சாஸோட நல்ல mix பண்ணி விட்டுறேன் உங்களுக்கு கொஞ்சம் சாஸ்தியாக வேணால் நீங்கள் வந்து மைதா மாவு இல்லை ஆல் பர்பஸ் மாவு அதை கரைச்சி கொஞ்சம் ஊற்றிடுங்க அது கொஞ்சம் சாஸ்தியாக இருக்கும் இப்போ பாருங்க நான் வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் பண்ணுறேன் ஸோ அதனால் நான் எதுவும் இந்த மாவெல்லாம் கரைச்சி ஊற்றலண்ணா இப்போ பாருங்க எல்லாம் முடிஞ்சு இப்போ க்ரீன் ஆனியன் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன் அதுவும் கொஞ்சம் மேலே போட்டுடலாம் சூப்பரான ஹாக்கா சைனீஸ் சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா வந்திருக்கு சூப்பரான ஹாக்கா ஸ்டைலில் சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு நான் இதுக்கு ஃப்ரைட் ரைஸ் வெஜ்ஜி ஃப்ரைட் ரைஸ் வச்சுருக்கேன் இது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது நீங்கள் பார்த்து இது ரெண்டு செஞ்சு பாருங்கள் சூப்பராக இருக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் சொல்லுங்கள் Thank you.